हरे कृष्णा प्रेयरोட நம்மளோட செஷன் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஜெய ராதா மாதவா ஜெய குஞ்ச பிஹாரி ஜெய ராதா மாதவா जय कुंज बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोदनंदन व्रज जनरंजना यशोदनंदना व्रजनरंजना यमुनतीरावनचारी यमुनतीरावनचारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 18 நாட்களில் பகவத்கீதை கிளாஸ்ல இன்னைக்கு நம்ம 3வது நாளாக இணைந்திருக்கின்றோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் வந்து கர்ம யோகம் அப்படின்றத பார்க்க போறோம். இன்னைக்கு இந்த பிளாட்ஃபார்ம்ல இணைந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கோடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூர் சார்பாக வருக என்று வரவேற்கின்றோம். சோ நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய அத்தியாயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கர்மயோகம். இதுல வந்து பாத்தீங்கன்னா 43 ஸ்லோகங்கள் இருக்கு. நம்மளுடைய 18 அத்தியாயமே வந்து பாத்தீங்கன்னா யோகம்ன்றதோட முடியும். ஃபர்ஸ்ட் அத்தியாயம் அர்ஜுன விஷாத யோகம், செகண்ட் அத்தியாயம் நம்ம பார்த்தது சாங்கிய யோகம், 3வது அத்தியாயம் வந்து பாத்தீங்கன்னா கர்மயோகம். நம்மளுடைய கர்மங்களை செய்வதன் மூலமாக செயல்கள் என்ன மாதிரியான செயல்கள் செய்யணும், அதன் மூலமாக நம்ம எப்படி பகவானிடத்துல கனெக்ட் ஆகும் அப்படின்றத பார்க்க போறோம். செயலின் யோகம். சோ இதுல மொத்தம் 43 ஸ்லோகங்கள் இருக்கின்றது. பிரணத்தி வாசிக்கிறீங்களா யாராவது? ஓகே, பிரபுஜி வாசிக்கிறீங்களா யாராவது? இல்ல நான் வாசிக்கட்டுமா? வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ண. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராஞ்சஸ்ய ஜானான்ஸ்மராகய சர்ஷூர் உன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நம. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூத்லே ஸ்வயம் ரூப கதாமாயம் ததாதி ஸ்வய பதாந்திகம். வந்தேஹம் ஸ்ரீ குருஹ ஸ்ரீ யுத கம பாதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணாம்ச ஸ்ரீ ரூபம் சாகரஜாதம் சககண ரகுநாதாதம் சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதாகிருஷ்ண பாதான் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம்ச. ஏ கிருஷ்ணா கர்ம சிந்து தீனபந்து ஜெகத்பதே கோபேஷ கோபிகா காந்த ராதாகிருஷ்ண நமஸ்துதே. சப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தானேஸ்வரி விஷபானு சுதே தேவி பிரணமாயி அடிப்பிரியே. வாஞ்சகல்ப தர்ஷஸ்ய கிருபா சிந்து ஏவ பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமஹ. हरे कृष्ण माता जी. नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मण हिताय जगत्हिताय कृष्णाय गोविंदाय नमो नमः. नमो महावदंताय कृष्ण प्रेम प्रदायदे कृष्ण कृष्ण चैतन्य नामिने गौरद्वेष नमः. गुरुवे गौर चंद्राय राधिकाय तादये प्रदादिये कृष्ण कृष्ण भक्ताय तत्भक्ताय नमो नमः. नमः ओम विष्णुपादाय श्रेष्ठाय भूतले श्रीमद् भक्ति वेदांत
சுவாமினி இது நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே. நிர்வசேஷ தீனவாதி பாశ్చాత్య தேசசாரிணி. ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த, ஸ்ரீ அத்வைத கதாதார, ஸ்ரீ வாசாதி கௌரவத்திருந்த. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ராம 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 ஹரே. ஹரே கிருஷ்ண மாதாஜி, வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, சோ நம்ம இன்னைக்கு 3வது அத்தியாயத்தோட கதையை பார்த்துட்டோம். ஓகே, சோ நேத்து நம்ம பார்த்த அத்தியாயம் சாங்கிய யோகம். யாராவது அதோடைய சுருக்கம் சொல்ல முடியுமா? நேத்து நம்ம பார்த்த அத்தியாயத்துல என்ன புரிஞ்சிருக்குன்ட்டு யாராவது சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. சாங்கிய யோகம் நம்ம பார்த்தோம் இல்லையா நேத்து, அந்த அத்தியாயத்தோட உங்களுடைய புரிதல். இது ஜஸ்ட் நம்ம இன்டராக்ட் பண்றதா, அதனால நீங்க சொல்லலாம் என்ன உங்களுக்கு நேத்து பார்த்ததுல ஞாபகம் இருக்கோ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்திதப்பிரஜ்ஞனின் இலக்கணம். ஸ்திதப்பிரஜ்ஞனின் இலக்கணம். ஹரே கிருஷ்ணா. எப்படி உறுதியோட அவங்களுடைய கடமையில வந்து போக்கஸ்டா இருக்கணும். ஏன்னா அர்ஜுனன் இப்ப ரொம்ப ஆசிலேட் ஆறாரு இல்லையா, நம்ம இருமனத்தோட இருக்காரு, இன்டிசிஷன், செய்யலாமா வேண்டாமா. அதனால பகவான் அது சொன்னார். வேற என்ன நம்ம பார்த்தோம் நேத்துக்கு? ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல அர்ஜுனன் வந்து போரிட மாட்டேன்னு சொல்லிட்டு 5 காரணங்கள் சொன்னார் இல்லையா, அந்த 5 காரணங்களுக்கு ஆன்சர் பண்றாரு பகவான் இல்லையா. இரக்கம், நான் வந்து இரக்கம்ன்றதுக்கு நீ உடல் இல்ல, இது வந்து நீ வந்து ஒரு ஆத்மாவை வந்து நம்ம கூறுகளாக போட முடியாது, நெருப்புல வந்து சுட்டரிக்க முடியாது, தண்ணீர்ல வந்து நம்ம வந்து நனைக்க முடியாது, காற்றுல வந்து உலர்த்த முடியாது. அதெல்லாம் வந்து அதோட குவாலிட்டி. சோ ஆத்மாவோட குவாலிட்டி சொன்னாங்க. அதனால நீ வந்து நீ கொள்றன்னு நம்ம நினைக்க வேண்டாம். இன்பமின்மை, சொர்க்கம் அல்லது ராஜ்யம். ஒரு போர்க்களத்தில் ஒரு போர் வீரன் மரணம் அடையும் போது அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தோல்வி அடைவதன் மூலமாக சொர்க்கத்தையும், வெற்றி அடைந்தால் அந்த ராஜ்யத்தையும் அடைவான். அதனால அங்க இன்பமின்மைன்ற பேச்சுக்கே இடமில்லை அப்படின்றத சொல்றாரு. அடுத்து பாவச் செயல். எது பாவச் செயல்? நம்முடைய கடமையை பக்தி நோக்கத்தோட நம்ம செய்யும் போது அதுல வந்து பாவம் என்பதே இல்லை. நீ ஒரு சத்திரியன், உன்னுடைய கடமை வந்து மக்களை பாதுகாக்கணும், தர்மத்தை பாதுகாக்கணும். அதற்காக நீ இந்த போரை செய்துதான் ஆகணும் அப்படின்றத சொல்றார். குடும்ப பாரம்பரியம் கெட்டுடும் அப்படின்ட்டு இன்னொரு கதை சொல்றாரு அர்ஜுனன். அதுக்காக அவர் சொல்றார் வர்ணா சங்கரம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா பெண்களை வந்து பாதுகாக்கணும். அத்தனை அவையோர்களும் வந்து துரியோதனன் பண்ண அந்த இழிவான செயலுக்கு அமைதியாக இருந்தாங்க. அதுக்குன்னு ஒரு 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 தர்க்கத்தை வச்சாங்க இல்லையா. அதுல கோவப்பட்டு போனது யாருன்னு பாத்தீங்கன்னா விதுரர் தான் அந்த கோபமா போனாங்கன்றத பார்த்தோம். அது போல விகர்ணன் அவரும் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து தவறானது அப்படின்றத சொன்னார். சோ மற்ற எல்லாருமே அமைதியாதான் இருந்தாங்க. சோ இந்த மாதிரியான ஒரு சமூகம் வந்து இருக்கக்கூடாது, தவறான ஒரு முன்மாதிரியா நீங்க இருக்கக்கூடாது, அதற்காகவே நீ போரிடணும் அப்படின்றத சொன்னார். அடுத்து இருமனம். அடுத்து அவர் என்ன சொல்றாரு? 2.7ல வந்து அர்ஜுனர் சொல்றார், நான் ரொம்ப கருமித்தனமாக என்னுடைய உண்மையான குவாலிட்டிஸ் என்னன்னு எனக்கு தெரியல, அதனால எனக்கு வந்து ரொம்ப கன்ஃபியூஸ்டா இருக்கு, நான் ரொம்ப குழப்பமா இருக்கேன், நான் எதை செய்யணும் அப்படின்றத நீங்க வந்து எனக்கு தெளிவா சொல்லுங்க. நான் இப்போது உன்னிடம் சரணடைந்த சீடன், உன்னுடைய சிஷ்யன் அப்படின்னு எப்ப அவர் சொல்றாரோ அப்ப வந்து பகவான் கிருஷ்ணர் என்ன பண்றார்? நம்மளுடைய பகவத்கீதையை வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க இல்லையா. சோ 2.7ல அர்ஜுனன் சரணடைகிறார். அதுக்கப்புறம் வந்து கிருஷ்ணர் வந்து நிறைய இதை சொல்றார். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் மேல பாரத்தை போட்டுட்டு உன்னுடைய கடமையை செய்ய அப்படின்றார். அது இல்லாம நம்ம நேத்து என்ன பார்த்தோம்? முழுமுதற் கடவுள் 3 ரூபங்களில் இருக்கின்றார். பரமாத்மா, பரம புருஷர், பரபிரம்மம். இந்த பிரபஞ்சம் ஃபுல்லாத்திலயும் வந்து பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் இருக்கார். அவர் 3 ரூபங்கள் இருக்கார். மகாவிஷ்ணு, கர்ப்போதக சாய் விஷ்ணு அண்ட் சிரோதக சாய் விஷ்ணு. மகாவிஷ்ணு தான் வந்து இந்த பிரபஞ்சத்தை வந்து உருவாக்குகின்றார். இப்போ பகவான் கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா பரபிரம்மமாக, அசையும் அசையாத உயிருள்ள உயிரற்ற எல்லாவற்றத்திலயும் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் இருக்கார். என்ன ரூபத்துல? பரபிரம்மமாக. பரமாத்மா, சிரோதக சாய் விஷ்ணு. ஒவ்வொருத்தருடைய ஹிருதயத்திலயும் வந்து ஆத்மா இருக்கு. அந்த ஆத்மாவை பார்த்து கொண்டிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா பரமாத்மா. நம்ம சொல்றோம் இல்லையா, நம்மளுடைய இன்னர் கான்சியஸ் நம்ம சொல்றோம். சோ பரமாத்மா வந்து 4 கை ரூபத்தோட நின்ற ரூபத்தில் இருக்கின்றார், சிரோதக சாய் விஷ்ணுவாக. அது பரமாத்மா.
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா முழு முதற் கடவுளான பகவான், பரபிரம்மம், பரமாத்மா, பரமபுருஷர் பகவான். சோ பகவான் ஏன் கிருஷ்ணர் நம்ம சொல்றோம் த்ரூ அவுட் 700 ஸ்லோகத்துல வந்து பாத்தீங்கன்னா யாரு பேசுறாங்களோ அவங்க சொல்றாங்கன்னு நம்ம சொல்லுவோம். சஞ்சய் வாட்சர், அர்ஜுன வாட்சர். ஆனா கிருஷ்ணருக்கு வரும்போது நம்ம பகவான் வாட்சர் சொல்றோம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வேதங்களை தொகுத்து கொடுத்த வேதவியாசர் இருக்கார் இல்லையா, அவருடைய தந்தை பராசர முனிவர். அவர் வந்து கிருஷ்ணருக்கு வந்து பாத்தீங்கன்னா பகவான்ற பேரை சொல்றார். ஏன் அப்படின்னாக்கா அவர் வந்து முழு முதற் கடவுள். அவர்கிட்ட இருந்துதான் வந்து அவர்தான் ஆதிமூலம். அவர்கிட்ட இருந்துதான் எல்லா பிரபஞ்சமும் என்ன குவாலிட்டிஸ் எல்லாமே வந்து அவருக்குள்ளதான் அடக்கும். சோ உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா நற்பண்புகளும் அந்த 6 குவாலிட்டிஸ்ல வந்து அடங்கி விடுது. என்னென்னு பாத்தீங்கன்னா பலம், அதாவது வலிமை, அழகு, அறிவு, துறவு, புகழ், இன்னொன்னு என்னது சொல்லுங்க பாக்கலாம் யாராவது. இன்னொன்னு செல்வம். சோ அந்த 6 குவாலிட்டிஸுமே வந்து பாத்தீங்கன்னா முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் கிட்ட பூரணமாக இருக்கின்றது. அதனால அவர் வந்து பகவான் சொன்னார். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனர் வந்து கேட்கிறார், எப்படி வந்து நம்ம வந்து இந்த நான் வந்து வீழ்ச்சி அடைகின்றேன் அப்படின்றது கேட்டதுக்கு கிருஷ்ணர் சொன்னார், இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா 9 வாயில்களை கொண்ட ஒரு நகரம். இந்த நகரத்துக்கு இந்த உடலுக்கு வந்து பாத்தீங்கன்னா 9 வாயில்கள் இருக்கின்றது. 5 புலன்கள் மூலமாக நம்மளுடைய மனம் வந்து ஒரு இடத்துல வந்து லயிக்கப்படுகின்றது. அந்த மனதை நம்ம கட்டுப்படுத்தல அப்படின்னாக்கா எங்கெங்கெல்லாம் அந்த 5 புலன்கள் வந்து நம்ம இழுத்து கொண்டு போகின்றதோ அந்த மாதிரி நம்ம போய் ஒரு பொருளை வந்து பாக்குறோம், அதுல வந்து நமக்கு வந்து பற்று வருகின்றது. அந்த பற்று நாளடைவில் என்ன ஆகுது, பேராசையாக மாறுகின்றது. அந்த பேராசை காமமாக மாறுகின்றது. அப்படி காமமாக மாறும்போது அதை நான் அடைய முடியல அப்படின்னாக்கா நமக்கு என்ன ஆயிடுது, நம்மளுடைய குழம்பிய ஒரு நிலைமை, நம்மளுடைய மயக்கமான ஒரு இடத்துக்கு போயிடுறோம், குழம்பிடுறோம். அப்ப நம்மளுடைய நிலையில இருந்து நம்ம வீழ்ச்சி அடைகின்றோம். அந்த சைக்கிள் வந்து நம்ம பார்த்தோம் இல்லையா. சோ இது நம்ம நேத்துக்கு பார்த்த 2வது அத்தியாயத்தோட சுருக்கம். சோ இன்னைக்கு பார்க்கலாம். புலன்களின் மூலமாக ஒரு பொருளின் மீது நமக்கு வந்து ஜஸ்ட் we are connected. அதன் மூலமாக நமக்கு வந்து பற்று வருகின்றது. அந்த பற்று வந்து காமமா மாறுது. எப்ப அதை நான், அதாவது காமம்னா ரொம்ப பேராசை, ரொம்ப அதை அடைந்தே திறனும்ன்றது வெறி. அதை நான் அடைய முடியல அப்படின்னாக்கா நமக்கு வந்து கோபம் வருகின்றது. அந்த கோபத்தால நான் என்ன பண்றேன்னு எனக்கே வந்து தெரியலன்னு சொல்றாங்க இல்லையா, மயக்கமான ஒரு நிலை. அப்ப அவங்களுடைய நினைவு வந்து குழம்பி அறிவை இழந்து வீழ்ச்சி அடைகின்றார்கள். இதுவரைக்கும் நம்ம நேத்தையோட அத்தியாயத்துல பார்த்தோம். சோ இப்ப வந்து இன்னையோட அத்தியாயம் வந்துன்னு பாத்தீங்கன்னா கர்ம யோகம். என்ன டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கர்மா இருக்கு, நம்மளுடைய செயல்கள் என்ன, அதுல வந்து பாத்தீங்கன்னா எந்த மாதிரியான செயல்களை நம்ம செய்யணும். மாதாஜி சொன்ன மாதிரி நேத்தோட அத்தியாயத்துல ஸ்திர பிரஜனோட குவாலிட்டிஸும் பார்த்தோம். உறுதியாக இருக்கணும். ஒரு சாப்டர்லயும் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து டைரக்டாவோ இன்டைரக்டாவோ அர்ஜுனனுக்கு வந்து சொல்லிட்டே இருப்பார், உன்னுடைய கடமையை நீ செய்யணும் அப்படின்றத வந்து. அது போல பக்தியோட நீ உன்னுடைய கடமை செய்யணும். பக்தி என்னது, கிருஷ்ணர் சொல்றார் நான் செய்யறேன், அந்த ஒரு இதோட நம்ம வந்து நம்மளுடைய பக்தி யோகத்தை வந்து இன்சிஸ்ட் பண்ணிட்டே இருப்பார். சோ ஃபர்ஸ்ட் சாப்டர்லயும் நம்ம பார்த்தோம், செகண்ட் சாப்டர்லயும் பார்த்தோம், இன்னைக்கோட சாப்டர்லயும் வந்து பகவான் கிருஷ்ணர் என்ன சொல்றாரு அப்படின்றத பார்க்கலாம். சோ அர்ஜுனன் வந்து கேட்பார், துறவு செய்யணுமா, அதாவது எந்த வேலையும் செய்யாம இருக்கணுமா இல்ல செயல்களை செய்யணுமா, ஒரே கன்ஃபியூஸ்டா இருக்கு கிருஷ்ணா, ஏதாவது ஒண்ணு சொல்லு எனக்கு. அடுத்து நிஷ்காம கர்ம யோகம் பெரியதா இல்லது ஞான யோகம் பெரியதா அப்படின்னு அடுத்த கேள்வி கேட்கிறார். கிருஷ்ணர் சொல்றாங்க கர்ம காண்டம்னா என்ன, கர்ம யோகம்னா என்ன, அவர் வந்து எல்லாத்தையும் டிஃபரன்ஷியேட் பண்றார். அர்ஜுனரின் மூலமாக நமக்கு இந்த ஞானத்தை பகவான் கிருஷ்ணர் கொடுக்கிறார். எல்லோருக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக முன்மாதிரியாக எப்படி வந்து நடக்கிறது அப்படின்றதையும் சொல்றார். அடுத்து அர்ஜுனர் திருப்பி கேள்வி கேட்கிறார், அதெல்லாம் கரெக்ட், ஆனா நம்மளுடைய மிகப்பெரிய எதிரி யாரு அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு கிருஷ்ணர் அகெயின், உன்னுடைய மிகப்பெரிய எதிரி புலன்களை கட்டுப்படுத்தாமல் நம்மளுடைய மனம் வந்து அலைபாய்ந்து காமத்தில் வந்து லயிக்கும் போது பேராசை, அதனால என்ன ஆயிடுது, நம்ம வந்து வீழ்ச்சி அடைகின்றோம். எப்படி நம்ம செகண்ட் சாப்டர்ல பார்த்தோமோ அததான் இங்க வந்து கிருஷ்ணர் சொல்றாரு. அது எப்படி அந்த காமம் வந்து 3 வகைப்படும் அப்படின்றத இன்னையோட சாப்டர்ல நம்ம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. அத த்ருதியோத்யாயः கர்மயோகः. ஹரே கிருஷ்ணா. யார் வாசிக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி வாசிங்க. हरे कृष्णा माताजी. हरे कृष्ण प्रभुजी. अर्जुन उवाच ज्यासी सेत् कर्मणस्ते मदा बुद्धिर जनार्दन तत् किं कर्मणि कोरे मां नियोजयसि केशव. हरे कृष्ण माताजी.
ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, தேங்க்யூ பிரபுஜி. அர்ஜுனன் கூறினான், ஜனார்தனனே, கேசவனே, பலநோக்கு செயல்களை விட புத்தி சிறந்தது என்றால் கோரமான இப்போரில் தாங்கள் என்னை பலவந்தமாக ஈடுபடுத்துவது ஏன் அப்படின்றத கேட்கிறார். பலநோக்கு செயல்களை விட புத்தி சிறந்தது. நம்மளுடைய செய்யக்கூடிய செயல்கள் வந்து பலநோக்கு, அதாவது பலனை எதிர்பார்த்து செய்யாமல் இருக்கிறத விட புத்தி சிறந்ததுன்னு சொல்றீங்களே, அப்ப நான் எப்படி வந்து என்னுடைய பாட்டனார், என்னுடைய ஆசிரியர் அவர்களை வந்து நான் எப்படி வந்து சண்டை போட முடியும்? அப்ப அது வந்து எனக்கு எப்படி சாத்தியப்படும்? ஏன் என்ன வந்து கம்பல் பண்றீங்க சண்டை போடுறதுக்கு அப்படின்னு கேக்குறேன். 2வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. 2 ஸ்லோகத்துல அவர் கேள்வி கேட்கிறார். நீங்க வாசிடுங்க டக்குன்னு, யார் வேணாலும் வாசிக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, கனகம்மாள் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வியாமிஸ்ரேண வாக்யேன புத்திம் மோகய சிவ மே ததேகம் வத நிசித்ய ஏன ஸ்ரேயோ ஹமாப்னுயாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. சோ அப்ப வந்து அர்ஜுனர் கேட்கிறார், 2 வழிகளையும் ஒரே மாதிரி சொல்றே கிருஷ்ணா, ஒன்று போல கூறும் உமது அறிவுரையால் எனது புத்தி பேதலிக்கின்றது. எனவே எனக்கு மிகவும் நன்மையானது எது என்பதை முடிவாக கூறுவீராக. திருப்பி ஏன் முடிவாக கூறுவீர்? அவர் என்ன பண்றாரு? கம்ப்ளீட்டா பகவான் கிட்ட சரணடைறாரு. அதனால நான் உன்னுடைய சீடன், எனக்கு வந்து எது கரெக்டானதுன்றத கிளியரா எனக்கு சொல்லு கிருஷ்ணா. நீ வந்து செயலை செய்யணும்னு சொல்ற, செயலை துறக்கணும்னு சொல்ற, அதனால எனக்கு வந்து கிளியரா சொல்லு. அவர் சொன்னார் இல்லையா, புலன்களை வந்து கட்டுப்படுத்தி பற்றற்று உன்னுடைய செயல் பண்ணணும்னு. அப்ப நான் வந்து செயல்களை செய்யணுமா இல்ல செய்யக்கூடாதா? ஏதாவது ஒண்ணு சொல்லு கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். எப்படியாவது இந்த போர்ல இருந்து தப்பிக்கணும்ன்றதுதான் வந்து அவருடைய மெயின் இதா இருக்கு. சோ அவர் வந்து செயல்களை செய்யாமல் இப்படி அமைதியா அருவ பிரம்மத்தில் வந்து நிலை நிறுத்தி அப்படியே எந்த வேலையும் செய்யாம அமைதியா இருக்கணுமா, இல்ல செயல்களை செய்யணுமா? செயல்கள் இங்க என்ன பாத்தீங்கன்னா, ஆஞ்சநேயர் என்ன பண்றாரு? அவருடைய வால்ல வந்து ராவனுடைய ஆட்கள் தீ வைத்த உடனே என்ன பண்றாரு? அந்த தீயை வச்சு அந்த நகரத்தையே வந்து பொசிக்கிட்டு வந்துட்டாரு இல்லையா? சோ அது தவறான செயலாக இருந்தாலுமே பகவானுக்காக நமக்கு வந்து அவருக்கு ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் வந்து அதுக்காக நம்ம வந்து இந்த மாதிரியான செயல்களையும் கூட செய்யலாம். சோ நான் செயல்களை செய்யணுமா இல்ல செயலற்று அமைதியாக இருக்கணுமா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. சோ இங்க பாத்தீங்கன்னா இங்க என்ன தெரியுது? யாராவது சொல்ல முடியுமா? என்ன உங்களுக்கு புரியுதுன்னு சொல்லுங்க இந்த பிக்சர் பார்த்த உடனே. ஐம்புலன்கள் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்து சோ நம் நுண்ணறிவு வந்து தெளிவாக எண்ணங்கள் சிந்தனைகள் இல்லை என்றால் நம் ஐம்புலங்களை நம்மால் சரிப்படுத்த கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. சோ நம்ம பாத்தீங்கன்னா நம்மளுடைய இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா இரண்டு ரூபங்கள் இருக்கு. ஒண்ணு வந்து இந்த ஸ்தூல உடல், கான்கிரீட், நம்மளால பார்க்க முடியுது, கை கால் இதெல்லாம் பார்க்க முடியுது. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா சூக்ஷ்ம உடல், அதை வந்து நம்மளால பார்க்க முடியல. அது எப்படின்னு பாத்தீங்கன்னா ஆத்மா, உள்ளார இருக்கக்கூடிய ஆத்மாவை 3 லேயர் வந்து கவர் பண்ணிருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஆத்மாவை வந்து மனம், புத்தி, பொய், அகங்காரம், இந்த 3 லேயர் வந்து கவர் பண்ணிருக்கு. ஆனா நம்ம இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா பஞ்சபூதங்களால ஆனது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பஞ்சபூதங்களால ஆனது. நம்ம இறக்கும் போது பாத்தீங்கன்னா இந்த ஸ்தூல உடல் மட்டும்தான் வந்து அழியக்கூடிய ஒன்று. ஆனா நம்மளுடைய அந்த சூக்ஷ்ம உடல், நம்ம சொல்லுவோம் இல்லையா, இது அப்படியே என்னோட பாட்டியோட குவாலிட்டிஸோட இருக்காங்க அப்படின்ட்டு. அது எப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம அது போல நம்மளுடைய ஒரு சின்ன குழந்தை கூட பாத்தீங்கன்னா அழகா வந்து பக்தி பண்ற மாதிரி இருக்கும். நமக்கு வயசான கூட அது வராது. எப்படி அந்த 5 வயசுல இந்த குழந்தைக்கு அந்த ஞானம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதெல்லாம் பூர்வ ஜென்ம பலன். போன பிறவில வந்து அந்த குழந்தை நல்ல பக்தனா இருந்திருக்கலாம். அதோட இதை வந்து கண்டினியூ பண்றாங்க. நமக்கு வந்து இந்த பௌதிகத்துல மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப என்னோட அக்கௌண்ட்ல வந்து ஒரு 50,000 இருக்கு அப்படின்னாக்கா, நான் இறந்துட்டேன் அப்படின்னாக்கா அது அவ்வளவுதான். திருப்பி நான் அந்த 50,000 எடுத்துட்டு அடுத்ததுக்கு நான் போக முடியாது இல்லையா? பௌதிகத்துக்கு தான் வந்து ரொம்ப லிமிட். ஆனா பக்தி மார்க்கத்துல வந்து பாத்தீங்கன்னா நான் என்னுடைய பக்தியை இந்த இதுல நான் பண்ணிருக்கேன் அப்படின்னாக்கா அடுத்த பிறவி எனக்கு கிடைக்கும் போது அதுல இருந்து நான் கண்டினியூ பண்ணுவேன். இது நம்ம கண் கூட பாக்குறோம் இல்லையா? ஏன் நமக்குள்ள அந்த டிஃபரன்ஸ் இருக்குன்னு என்னைக்காச்சும் நம்ம நினைச்சிருக்கோமா? ஒரு சின்ன குழந்தை கூட இவ்வளவு அழகா பக்தி பண்ணுது. ஆனா நமக்கு இவ்வளவு வயசாகுமே, 40, 45 வயசாகுமே நம்மளால அதுல அந்த ஸ்திரமா இருக்க முடியல. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க முற்பிறவில பண்ண இதோட வந்து கண்டினியூ ஆகுது. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த சூக்ஷ்ம உடல், அந்த ஆத்மா வந்து 3 லேயரால கவர் பண்ணப்பட்டிருக்கு. ஆனா இந்த ஸ்தூல உடல் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து கான்கிரீட்,
சூக்ஷ்ம உடல் வந்து அப்டிராக்ட், அதை பார்க்க முடியாது. சோ நம்ம பார்த்தோம் நேத்தே அந்த ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா ஹிருதயத்துல இருக்கக்கூடியது. ஒரு ஹேரோட டிப் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து 10,000 டைம்ஸ் டிவைட் பண்ணோம்னாக்கா என்ன சைஸோ அந்த சைஸ். அப்ப அது நம்ம வந்து இன்விசிபிள் ஆயிடும். இதெல்லாம் நம்ம வந்து சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. 84 லட்சம் பிறவிகள் எடுக்கிறோம் நம்ம. அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஓரறிவுள்ள பிறவில இருந்து நம்ம வந்து இப்ப வந்து பகுத்தறிவு கொண்ட 6 அறிவுள்ள மனிதனா வந்திருக்கோம். அட்லீஸ்ட் அதுலயே வந்து பாத்தீங்கன்னா 4 லட்சம் பிறவிகள் வந்து மனித பிறவிகள் எடுக்கிறோம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்கு. சோ நம்ம வந்து இந்த பிறவியை வந்து நம்மளுடைய அந்த உண்மையான ரூபம் என்ன, பகவானுடைய சேவகன் என்ற அந்த தாட்டோட அவருக்கு வந்து சேவை செய்து நம்மளுடைய நிலையான நித்தியமான கோலோக விருந்தாவனம் அங்க போறதுக்கு நம்ம வந்து ட்ரை பண்ணணும். சோ இந்த இதுல நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஐம்புலன்கள், நம்ம நேத்தியோட சாப்டரோட அப்படின்னு கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஐம்புலன்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கண், காது, மூக்கு, அதுக்கப்புறம் வந்து கை, வாய், இதெல்லாம் அதாவது தொடுபுலன் தான் நம்ம கைன்னு சொல்றோம். சோ அந்த ஐம்புலன்கள் இப்ப ஒரு ஆட் நம்ம பார்த்தோம்னா உடனே அதுல பாத்துட்டோம்னா நம்ம மனசு அதுலயே தான் லயிச்சிட்டு இருக்கும். கையில கொஞ்சம் தான் காசு இருக்கு, ஆனா அது ரொம்ப அதிகமா இருக்குனாலும் பரவாயில்ல கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தேவையில்லாம நம்ம வந்து அதை வாங்கக்கூடாது. மனசு சொல்லும் இல்ல நம்ம வாங்கிக்கலாம் இப்பன்ட்டு, ஆனா அதுக்கு உள்ளார இருக்க புத்தி வந்து சொல்லும் நம்மளுடைய பேங்க் பேலன்ஸ் எவ்வளவு, அதுக்கு ஏத்த மாதிரி வரவுக்கு ஏத்த மாதிரி தான் செலவு பண்ணணும். நோ மீன்ஸ் நோ. சோ அது வந்து நுண்ணறிவு. சோ அந்த மாதிரி நம்மளுடைய ஐம்புலன்கள் நம்மளை எங்கெல்லாம் இழுத்துட்டு போதோ அது கூடவே வந்து மனம் போகுது அப்படின்னாக்கா அந்த மனம் வந்து பாத்தீங்கன்னா கடிவாளம் மாதிரி அதை பிடிச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த சேரியட் வந்து பாத்தீங்கன்னா நுண்ணறிவு, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த பகுத்தறிவு. அது வந்து இல்ல இது தவறு, மனம் வந்து அலைபாய்ந்து கொண்டே இருக்கும். எப்ப மனதை நான் கட்டுப்படுத்த பழகி கொண்டேன் அப்படின்னாக்கா நம்ம வந்து ஆன்மீகத்துல முன்னேறோம். அது வந்து ஒரு நல்ல வழியில கொண்டு போகுது. இப்ப மனசு வந்து நான் விட்டுட்டேன் அப்படின்னு வச்சுக்கோங்க, மனம் போற போக்குல விட்டுட்டேன்னா நான் எங்க போய் சேரணுமோ அங்க போய் சேர முடியுமா? யார் இதுல டிராவல் பண்றது? அந்த பேசஞ்சர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆத்மா. நம்ம நேத்து பார்த்த மாதிரி நம்ம ஒவ்வொருத்தருக்கும் வந்து 2 கடமைகள் இருக்கு. இந்த ஜட உடலை பேணி காக்கக்கூடிய இந்த உடல், இப்ப நம்மளோட ஃபேமிலில வந்து நம்ம ஒரு அம்மாவா இருக்கலாம், இல்ல ஒரு அக்காவா இருக்கலாம், மகளா இருக்கலாம். நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த கடமையும் செய்யணும். மற்றும் நமக்கு உண்டான அந்த ஆத்ம அந்த டியூட்டி ஆஃப் தி சோல், அந்த ஆத்மாவை ஸ்ட்ராங் பண்ணக்கூடிய கடமையும் செய்யணும். அது என்ன? ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்வது. சோ இந்த ஆத்மாவை வந்து பாத்தீங்கன்னா அது கரெக்டான அந்த டெஸ்டினி போனோம் அப்படின்னாக்கா இந்த நுண்ணறிவு அந்த கடிவாளத்தை கரெக்டா அந்த மனதை கட்டுப்படுத்தி கரெக்டா அந்த ஐம்புலன்களை சரியான ரோட்ல போனாதான் நம்ம எங்க போய் சேர முடியுமோ அங்க போய் சேர முடியும். சோ அது இல்ல அப்படின்னு பாத்துக்கோங்க, நம்மளுடைய மனசு வந்து பாத்தீங்கன்னா அலைக்கழிந்து நம்மளுடைய கரெக்டான இதுக்கு போக முடியாது. நம்ம எங்க போய் சேரணும்? நம்ம யாரோட ரூபம்? சாக்ஷாத் பகவான் கிருஷ்ணர் பரமாத்மா, அவர்கிட்ட இருந்து வந்த ஒரு பொறி. நம்ம எப்பவுமே ஆனந்தமாக இருக்கிறதுக்காக தான் நம்ம எல்லா வேலைகளையும் செய்யறோம். வேலைக்கு போறது, சம்பாதிக்கிறது, பிள்ளைங்களை வந்து சந்தோஷமா வச்சுக்கிறது, இது எல்லாமே பாத்தீங்கன்னா அவங்க சந்தோஷப்பட்டாங்கன்னா அதுல நம்மளும் ஒரு ஆனந்தம். சோ நம்மளுடைய இலக்கு எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம எப்பவும் ஹாப்பியா இருக்கணும்னு பாக்குறோம். ஏன் அப்படின்னாக்கா அந்த குவாலிட்டிஸ் தான் பகவான் கிட்ட, அவர்கிட்ட இருந்து வந்தவங்க தானே நம்ம. அவர் எப்பவுமே வந்து எட்டர்னல், பிளஸ்ஃபுல், ஆனந்தமயமானவர், நிலையான எல்லையற்ற ஒரு நிலையான ஒன்று. சோ நம்மளும் அதே மாதிரியான ஒரு எண்ணங்கள் இருக்கு. சோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா இந்த ஜட உலகம் வந்து பாத்தீங்கன்னா மாயா, பகவானுடைய 3 சக்திகள் இருக்கு. இந்த புறம் என்ன சொல்றது, இந்த யோக சக்தி, இந்த மாயா வந்து பாத்தீங்கன்னா மாயா சக்தி வந்து ரொம்ப இன்ஃபுளுன்ஸ். அது வந்து பகவான் கிட்ட இருந்து வந்து ஒரு ஆற்றல். ஏன் நம்ம இங்க வந்து கஷ்டப்படுறோம் அப்படின்னாக்கா உங்களை மாதிரியே நாங்களும் வந்து இதெல்லாம் அனுபவிக்கணும், நானும் கட்டுப்படுத்தணும் எல்லாத்தையும் அப்படின்னு நமக்கு அந்த ஆசை வந்ததுனால குழந்தை வந்து அப்பா கிட்ட கேட்டா என்ன சொல்லுவாரு? ஓகேப்பா நமக்கு வந்து சாங்ஷன் பண்ணிட்டாரு. சோ எப்பவுமே வந்து பகவான் வந்து இரண்யகசிபு மாதிரி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணல. ஓகே நீ என்ஜாய் பண்ணிட்டு எப்போ உனக்கு எல்லாம் சாட்டிஸ்ஃபை ஆகுதோ அப்ப நீ திரும்பி வான்னு அனுப்பிச்சிட்டாரு. இப்ப நமக்கு எல்லாம் அந்த பிளாட்ஃபார்ம்ல நம்ம இணைந்திருக்கோம் அப்படின்னாக்கா பூர்வ ஜென்மத்துல நமக்கு பண்ணின அந்த பலன் தான் வந்து நம்ம இணைந்திருக்கோம்னு சொல்லணும். இல்லைன்னா நமக்கு எத்தனையோ வேலைகள் இருக்கு, இருந்தாலும் நம்ம வந்து இந்த 1 hourல என்னதான் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமே நம்ம கனெக்ட் ஆயிருக்கோம் இல்லையா? சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 7th சாப்டர்ல வந்து கிருஷ்ணர் சொல்வாரு, எத்தனையோ கோடான கோடி கணக்கான மக்கள்ல ஒரு சிலருக்கு மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா பகவான் கிட்ட வந்து பக்தி செலுத்தணும், அவரை பற்றி தெரிந்துக்கணும்ன்ற ஒரு எண்ணம் வரும். அப்படி பண்றவங்களையும் கூட நிலையாக, உறுதியாக, சஸ்டைனா பகவான் மேல பக்தி செய்து அவருடைய லீலையை புரிஞ்சுக்கிறவங்க வந்து ரொம்ப அரிது. அவன் வந்து மிகவும் தூய்மையான பக்தன் அப்படின்னு சொல்றாங்க. சோ நம்ம வந்து நம்மளுடைய இந்த ஐம்புலன்களை வந்து ஒருமித்து பகவானுடைய செயல்கள்ல ஈடுபடுத்தும் போது நம்மளுடைய டெஸ்டினியான கோலோக விருந்தாவனத்தை வந்து அடைய முடியும் அப்படின்றத பாக்குறோம். சோ எப்படி நம்மளுடைய இந்த ஐம்புலன்களை கட்டுப்படுத்துது? நம்ம வந்து நம்ம
இந்த முனிவர்கள் ஞானிகள் மாதிரி நம்ம புலன்களை கட்டுப்படுத்தி இருக்க முடியுமா? இந்த கலியுகத்துல ரொம்ப கஷ்டம். நம்ம ஒரு 5 மினிட்ஸ் கூட இந்த மொபைல் இல்லாம நம்மளால இருக்க முடியல. அது உடனே திருப்பி நம்ம மைண்ட் அங்க போயிட்டே இருக்கு, என்ன மெசேஜ் அப்படின்னு சொல்லிட்டு. சோ இந்த நான் எதையும் பார்க்க மாட்டேன், கண்ணை மூடிட்டு மூச்சு பயிற்சி எடுத்துட்டு பிராணாயாமம் பண்ணிட்டு நம்ம இருக்க முடியுமா? ரொம்ப கஷ்டம். அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, இந்த ஐம்புலன்களை பகவானுடைய செயல்களை ஈடுபடுத்தும் போது நம்ம அது என்ன ஆகுது? தூய்மை அடைகின்றது. அதன் மூலமாக மனம் ஒருங்கிணைத்து புத்தி கரெக்டான இடத்துக்கு போறதை கண்ட்ரோல் பண்ணி நம்ம ஆத்மாவை சரியான இடத்துல கொண்டு போறோம் அப்படின்றத பாக்குறோம். சோ எப்படி அந்த ஐம்புலன்களை கட்டுப்படுத்துறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கண்ணை எதற்காக யூஸ் பண்ணணும் அப்படின்னாக்கா, பகவானுடைய அர்ச்ச விக்கிரகத்தை நம்ம பார்க்கறதுக்காக யூஸ் பண்ணணும். என்ன அது நம்ம என்ன பாவத்துல பகவானுக்கு சமர்ப்பணம் பண்றோமோ அதே பாவத்துல பகவான் எடுத்துக்குவார். அதனாலதான் நம்ம திருமூர்த்தி விக்கிரகம் அதெல்லாம் நம்ம சொல்ல மாட்டோம். அர்ச்சமூர்த்தி. சோ அவர் என்ன பண்றாருனாக்கா, நம்ம பிரசாதம் நம்ம சொல்றோம். பிரசாதத்தை நம்ம உண்மையான பக்தியோட ஆஃபர் பண்ணும்போது அவர் எடுத்துக்கிறார். நமக்குதான் கையால சாப்பாடு எடுத்து வாயில போட்டு நம்ம செரிக்கணும். ஆனா அவர் பார்வையின் மூலமாக சிருஷ்டியே பண்றார், பிரபஞ்சத்தையே உருவாக்குறார். அவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கறதெல்லாம் குழந்தைகிட்ட உண்மையான அன்பு இருக்கு, அது மட்டும்தான் எதிர்பார்க்கிறார். சோ கண்ணை நம்ம எதுக்கு யூஸ் பண்ணணும்னாக்கா, பகவானுடைய அந்த அர்ச்ச விக்கிரகத்தை தரிசனம் செய்வதற்காகவும் அவருடைய லீலைகளை படிப்பதற்காகவும் பகவத்கீதை பாகவதம் படிப்பதற்காகவும் யூஸ் பண்ணணும். அப்படி செய்யும்போது இதெல்லாம் ரொம்ப கஷ்டம் நம்ம செய்யறதுக்கு ஆக்சுவலா. ஏன்னா கிட்டத்தட்ட 84 லட்சம் பிறவிகள் சொல்றாங்க. அதுல 4 லட்சம் பிறவிகள் மனித பிறவிகள் சொல்றாங்க. ஒரு பிறவிலும் நம்ம எவ்வளவு ஒரு தவறுகள் செய்திருப்போம் இல்லையா? சோ அதெல்லாம் அதெல்லாம் நம்ம மனசு விட்டு போனாதான், அந்த அழுக்கெல்லாம் சேர்ந்து இருக்கு, அதெல்லாம் நம்ம மனசு விட்டு போனாதான் நம்ம பாத்தீங்கன்னா பகவானை பத்தின ஞானமே நமக்கு கிடைக்கும். சோ அதுக்கு நம்ம இப்பவே கொஞ்சம் கொஞ்சமா பிராக்டிஸ் பண்ணணும். இதெல்லாம் ஒரு நாள்ல நடக்கக்கூடிய செயல் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமா நம்மள ட்ரெயின் பண்ணிக்கணும். மூக்கு எதற்காக யூஸ் பண்றோம் அப்படின்னாக்கா, பகவானுக்கு ஆஃபர் பண்ண பிரசாதத்தை நுகர்வதற்காகவும் அவருக்கு அணிவித்த அந்த மலர்களை நுகர்வதற்காகவும் மூக்கு யூஸ் பண்ணணும். காது எதற்காக யூஸ் பண்ணணும் அப்படின்னாக்கா, பிரஜல்பா நம்ம படிப்போம். அடுத்த லெவல் நீங்க வரும்போது அடுத்தவங்களை பத்தி பேசுறது, அதை பத்தி கேட்கறதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. பகவானுடைய லீலைகளையும் குணாதிசயங்களையும் பத்தி கேட்பதற்காகவும் அவருடைய கதைகளை கேட்பதற்காகவும் காதை யூஸ் பண்ணணும். தெய்வீகமான பஜனைகளை கேட்பதற்காக. கை எதற்காக யூஸ் பண்ணணும் அப்படின்னாக்கா, அவருடைய சேவையில அர்ச்சனை பண்றதோ இல்ல டெம்பிள்ல நிறைய சேவை இருக்கும் நமக்கு. சோ அந்த சேவைகள்ல அவருடைய பாதங்களை வணங்குவதற்காகவும் அந்த பகவானுடைய சேவையில ஈடுபடுத்துறதுக்காக நம்ம கை யூஸ் பண்ணணும். வாய் எதற்காக யூஸ் பண்ணணும் அப்படின்னாக்கா, பகவானுடைய பிரசாதத்தை அனுபவிப்பதற்காகவும் அவரை பற்றின லீலைகளை பேசுறதுக்காகவும். கிருஷ்ணர் சொல்லல இவங்கதான் பேசணும் நம்மளை பத்தி, அவங்கதான் பேசணும்லாம் சொல்லல. உண்மையான பக்தன் சும்மா இருக்க மாட்டாங்க. கண்டிப்பா உண்மையான, அதாவது அதுதான் நம்மளுடைய சுபாவம். உண்மையான பக்தன் எனக்கு ஒரு இது நல்லது நடந்ததுன்னா அதை கண்டிப்பா அடுத்தவங்களும் அனுபவிக்கணும்னு நினைப்பான் இல்லையா? யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். சோ அதுதான் உண்மையான குவாலிட்டி ஆஃப் ஹியூமன் பீயிங். அப்ப நம்ம அந்த பக்தனா நம்ம ஆயிட்டோம் அப்படின்னாக்கா, பகவானுடைய அந்த லீலை நம்ம அனுபவிக்கும் போது அதே அனுபவத்தை மத்தவங்களும் எடுத்துக்கணும்னு நினைப்போம். அப்ப நம்ம அந்த பிரச்சாரம் செய்ய ஆரம்பிப்போம். அதுதான் பாத்தீங்கன்னா வாய், நாக்கு. அதுக்காக பகவானோட பிரசாதத்தை அனுபவிப்பதற்காகவும் அவருடைய லீலைகளை பற்றி மத்தவங்களுக்கு சொல்றதுக்காகவும் யூஸ் பண்ணணும். சோ இந்த ஐம்புலன்களை பகவானுடைய அந்த உயரிய சேவையில ஈடுபடுத்தும் போது நம்மளால இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி கட்டுப்படுத்தி அந்த சத்தியுகத்துல இருந்த முனிவர்கள் மாதிரியோ சாதுக்கள் மாதிரியோ எல்லாம் இருக்க முடியாது. கலியுகத்துல நம்ம இருக்கிறது கலியுகம். ஒரு யுகத்துக்கும் யுக தர்மம் கொடுக்கப்பட்டிருக்கு. சோ இதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, பகவானுடைய சேவையில ஈடுபடுத்தும் போது அது தூய்மை அடைகின்றது. அதன் மூலமாக ஐம்புலன்கள் கரெக்டான வழியில போறது, மனமும் கரெக்டா இருக்கும், புத்தி சரியா இருக்கும், ஆத்மா எங்க போய் சேரணுமோ அங்க போய் சேரும் அப்படின்றது. ஹரே கிருஷ்ணன். 6வது ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா பிரபுஜி? மாதாஜி வாசிங்க 6வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. சான்ஸ்கிரிட் தப்பா வாசிக்கிறோம்ல நினைக்க வேண்டாம். பகவான் நம்மளோட பாவத்தை மட்டும்தான் பாக்குறார். நீங்க வாசிக்கலாம். தமிழ் தெரியுது அப்படின்னாக்கா, ஸ்கிரீன் தெரியுதுன்னா வாசிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. பேர் சொல்லலாமா? கர்மேந்திரியாணி சம்யம்ய யாஸ்தே மனசா ஸ்மரன் இந்திரியார்த்தான் விமூடாத்மா மிஷ்யாச்சாரஸ உச்யதே. ட்ரை பண்ண மாதாஜி. சூப்பர் மாதாஜி, நல்லா பண்ணீங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணா ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாரு. சோ இங்க பாத்தீங்கன்னா என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் புலனின்ப பொருட்களில் மனதை அலைபாய விடுபவன்
தன்னையே முட்டாளாக்கி கொள்கின்றான், அவன் போலி மனிதன் என்று அழைக்கப்படுகின்றான். நம்ம அந்த கலியுகத்துல கண்டிப்பா நம்ம வந்து சொல்ல முடியாது, இல்ல இல்ல நான் வந்து புலன்களை எல்லாம் கட்டுப்படுத்தி மனசை ஒருநிலைப்படுத்தி என்னுடைய அறிவை கரெக்டா யூஸ் பண்ணி நான் வந்து பகவான் மேல வந்து தியானமா இருப்பேன், நம்மளால சொல்லவே முடியாது. சோ ஏன்னா நம்ம இருக்கிறது வந்து கலியுகம், ஃபுல்லா மாயா. ஒரு 5 மினிட்ஸ் நீங்க வந்து வெளியில போய் பாத்தீங்க அப்படின்னாக்கா நமக்கு நம்மளை சுத்தி எல்லாமே மாயாவா தான் இருக்கு, எல்லாம் அசுத்தமாக இருக்கின்றது. ஏன்னா நம்ம இருக்கக்கூடிய யுகம் வந்து அப்படி. ஆனா நம்மளுடைய சத்திய யுகத்துல அப்படி இல்ல, எல்லாரும் உண்மையே பேசினாங்க, யாரும் யாருக்கும் கஷ்டம் கொடுக்கறது கிடையாது. எல்லாருடைய மனமும் வந்து பாத்தீங்கன்னா பகவானை பத்தின தியானத்திலே இருந்தது. சோ அவங்களுடைய யுக தர்மம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த அவங்களுக்கு உண்டான அந்த சத்தியுகத்துக்கு உண்டான யக்ஞம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தவம் இருந்து பகவான, நம்மளுடைய பரமாத்மா இருதயத்துல இருக்கக்கூடிய அந்த நின்ற ரூபத்துல இருக்கக்கூடிய சிரோதக சாய் விஷ்ணு மேல தாட்டை கான்சென்ட்ரேட் பண்ணி அவர் அடைவது, அதுதான் வந்து அவங்களுடைய யுக தர்மம். ஆனா அந்த கலியுகத்துல ரொம்ப கஷ்டம். சோ இங்க பாத்தீங்கன்னா ஜடபரதரோட கதையை நம்ம பார்க்கணும். சோ ஜடபரதர் என்ன பண்ணாரு அப்படின்னாக்கா, நான் அதாவது நமக்கு வந்து நம்ம அந்த படிக்க போறோம், வர்ணங்கள் ஆசிரமங்கள் அதெல்லாம் படிக்க போறோம். சோ ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு அப்புறம், அதாவது ஃபர்ஸ்ட் 25% ஆஃப் த லைஃப்ல நம்ம என்ன பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் கலியுகத்துல நமக்கு 100 வயது அப்படின்னு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு அப்ராக்சிமேட்டா. சோ ஃபர்ஸ்ட் 25 வருஷம் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கணும். அடுத்த 25 வருஷம் 26 வயதுல இருந்து 50 வயதுக்குள்ள அவங்க வந்து கிரகஸ்தர்களாக இருக்கணும். அதுக்கு அடுத்த 25 வருடம் பாத்தீங்களா அப்படின்னாக்கா அவங்க வந்து வானப்பிரஸ்தம், அதாவது புண்ணிய ஸ்தலங்களுக்கு போறது, பகவானை பத்தி நினைக்கிறது, அந்த இதுல இருப்பாங்க. கடைசி 25%, அதாவது 76 வயசுக்கு மேல பாத்தீங்கன்னா அவங்க எல்லாம் வந்து சந்நியாசம் எடுத்துக்கிறது, நம்மளுடைய இந்த ஆத்ம ஞானத்தை கற்றறிந்து பகவான் கிட்ட போறதுக்கான பிரயத்தனம் பண்றது. சோ ஜடபரதர் என்ன பண்ணாரு அப்படின்னாக்கா, அந்த ஆத்ம ஞானத்தை தெரிந்து கொள்வதற்காக பரபிரம்மத்தை பற்றி அதுல ஒருங்கிணைந்து இருக்கணும்ன்றதுக்காக அவர் என்ன பண்றார், காட்டுல ஒரு குடில் அமைத்து அவர் வந்து பகவானுக்கு வந்து தியானம் பண்றாரு. அவருடைய தியானம் எப்படி இருந்துச்சு அப்படின்னாக்கா, அவர் வந்து மனசுல இருக்கக்கூடிய பரமாத்மாவை நினைச்சிட்டு கையில அந்த பூ எடுப்பாராம், காலையில எடுப்பாராம், அப்படியே வந்து அவருடைய ரூபங்களை நினைச்சு அந்த தியானத்திலேயே மறந்துடுவாராம். ஈவினிங் வந்து பாத்தீங்கன்னா அந்த கையில இருந்து பூ தன்னால கீழே விழுந்திருப்பான். அவ்வளவு ஒரு ஸ்ட்ராங்கா இருந்த ஒரு முனிவர் ஜடபரதர். அவர் என்ன பண்றாரு, ஒரு நாள் அவருடைய குடிலுக்கு பக்கத்துல இந்த மாதிரி தியானம் பண்ணிட்டு இருக்கார். அப்ப பாத்தீங்கன்னா ஒரு சிங்கம் வந்து ஒரு பிரெக்னன்டான ஒரு மானை வந்து துரத்திட்டு வருது. அப்ப அந்த சிங்கம் துரத்திட்டு வர்றதுனால மான் பயந்து போய் என்ன பண்ணுது, அந்த ஆற்றை வந்து கடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுது. அப்படி அந்த ஆற்றை கடக்கும் போது என்ன ஆகுதுன்னாக்கா, அது அந்த குழந்தை குட்டி மானை வந்து டெலிவர் பண்ணிடுது. குழந்தை பிறந்துருச்சு, குழந்தை குட்டி மான் வந்து பிறந்துருச்சு அந்த தண்ணிலேயே. உடனே இல்ல அந்த குழந்தை குட்டிமான் பறக்குது, ஆனா அந்த தாய் மான் வந்து அந்த தண்ணியில அடிச்சுட்டு போயிடுது. அப்ப வந்து ஜடபரதர் என்ன பண்றாரு, தியானம் பண்ணிட்டே இருக்கும்போது இந்த இந்த இதை பாக்குறாரு. பாத்தீங்கன்னா என்ன என்ன இந்திரியம் நீங்க யூஸ் பண்ணப்படுது, கண்ணால பாக்குறாரு. பார்த்த உடனே என்ன ஆயிடுது அப்படின்னாக்கா, சரி குட்டிமான், ஏன்னா பக்தர்களுக்கு யூஸ்வலா இரக்கம் வந்து இருக்கும் இல்லையா, எப்படி அர்ஜுனன் பாருங்க எவ்வளவு குழந்தை மாதிரி இப்படி இதாயிட்டாரு, ஒரு பெரிய போர் வீரன். எல்லாரையும் வந்து போட்டிட்டு நம்ம திரௌபதி அம்மாவை கூட்டிட்டு வந்தாரு கல்யாணம் பண்ணி. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப குழந்தை மாதிரி மாறிட்டாரு, எனக்கு என்ன எடுக்குதுன்னே தெரியலையே, எனக்கு வந்து கரெக்டான டெசிஷன் சொல்லுங்கன்றாரு. சோ பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இரக்க குணமுடையவர்கள். அவர் என்ன பண்றாரு, போய் அந்த மானை எடுத்து அதை வந்து பாதுகாக்க ஆரம்பிக்கிறாரு. அவருடைய 24/7 இருந்த அந்த தியானம் என்ன பண்ணுது, கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு அவருடைய மனசு என்ன பண்ணுது, ஃபுல்லா இந்த குட்டிமான் மேலேயே வந்து இதா இருக்கு. அத குளிப்பாட்டுறது, அதுக்கு சாப்பாடு வைக்கிறது, அதுக்கப்புறம் நம்ம ப்ரே பண்ண உட்காந்தாலும் அவருக்கு மனசு எல்லாம் போகும், அந்த மான் அங்க போச்சு, அங்க வேற ஏதாவது சிங்கம் வந்திருக்குமோ. ஆனா அது என்ஜாய் பண்ணுது, ஏன்னா மானுக்கு உண்டான குணம் அது. சோ அதோட இனங்களோட அது என்ஜாய் பண்ணுது. ஆனா ஜடபரதர் என்ன பண்ணிட்டாரு, எப்பவும் வந்து மானையே நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவர் பகவான் மேல இருந்த மனது என்ன ஆயிடுச்சு அப்படின்னாக்கா, அப்படியே மான் மேல ஃபுல்லா மாறிடுச்சு. அவருக்கும் அந்த கடைசி காலம் வந்தது. கடைசி காலம் வரும்போதும் வந்து என்ன பண்றாரு, அவர் அந்த மானையே நினைச்சிட்டு இருக்காரு. அப்படி மானையே நினைச்சிட்டு இருந்ததுனால என்ன ஆகுது, அவருடைய அந்த உயிர் பிரியும் போது மான நினைச்சிட்டே இருந்ததுனால அந்த சூக்ஷ்ம உடல் என்ன பண்ணுது, அடுத்த பிரிவுல மான் ரூபமாகவே கிடைக்குது. அவர் மானாகவே பிறக்கின்றார். சோ அந்த மானா பிறக்கும் போது அப்பதான் அவருக்கு வந்து அந்த ஞானம் வருது. அச்சச்சோ, நான் எவ்வளவு பெரிய தவறு பண்ணிட்டேன், பகவானை பத்தின ஞானம் இருக்கிறதுக்கு பதிலா நான் வந்து மானையே நினைச்சிட்டு இருந்ததுனால எனக்கு அடுத்த பிறவி மானா கிடைச்சிருச்சேன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, திருப்பி அந்த குடிலேயே சுத்தி சுத்தி வந்து என்ன பண்றாரு, நான் எதற்காக வந்தேங்க, பகவான் கிட்ட வந்து பக்தி பண்ணணும் தானே வந்தேன்னு சொல்லிட்டு அப்ப அந்த திருப்பி பகவானை பத்தி நினைக்கிறார். அப்ப அந்த மானோட பிறவி முடியும் போது அவர் திருப்பி வந்து ஜடபரதராக
பிறப்பெடுக்கிறார். ஜடபரதரோட கதையை நம்ம அடுத்த இதுல நம்ம டீட்டெயிலா பார்ப்போம். இங்க அல்டிமேட்டா நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னாக்கா, புலன்களோட செயல்களை நம்மளால கட்டுப்படுத்த முடியாது. ஆனா அந்த புலன்களின் செயல்களை ஒரு உயர்ந்த ஒரு இதுக்கு வந்து நம்ம ஈடுபடுத்த முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். இல்ல நான் கட்டுப்படுத்தி இருக்கேன்னு சொல்லிட்டு மனசை அலைப்பாய எத்தனை போலி சாமியார்கள் இருக்காங்க இல்லையா? மனசை அலைப்பாய விடுறது வந்து தன்னையே மட்டும் முட்டாளாக்கி கொள்கின்றான். அவன் வந்து போலி மனிதன் என்று அழைக்கப்படுகின்றான் அப்படின்னு சொல்றாரு கிருஷ்ணர் இங்க. 11வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. 11 வாசிக்கிறீங்களா யாராவது? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா 9:11. எஸ் எஸ் பிரபுஜி. யஜ்ஞாத்தாத் கர்மணோ அந்யத்ர லோகோ அயம் கர்ம பந்தனா ததர்த்தம் கர்ம கௌந்தேய முக்தசங்க சமாச்சர தேவான் பாவய தானேன தேவே பாவயந்தவ பரஸ்பரம் பாவயந்த ஸ்ரேய பரமவாப்சதையா. ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா 4 யுகங்கள் இருக்குன்னு பாக்குறோம். சத்தியுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். சோ ஒரு யுகத்திலும் வந்து யுக தர்மம் கொடுக்கப்பட்டிருக்கு. சத்தியுகத்துல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நிறைய ஆயுட்காலம் இருந்தது. 1,00,000க்கும் மேல ஆயுட்காலம் இருந்தது. அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க, பகவானை நினைச்சு தியானத்துல இருப்பாங்க. அது அந்த யுகத்தில் கொடுக்கப்பட்ட யக்ஞம் ஆர்த தர்மம். அடுத்து இது பாத்தீங்கன்னா திரேதாயுகத்துல என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, மிகவும் உயர்ந்த உச்சரிப்பா அழகான உச்சரிப்போட அவங்க வந்து சமஸ்கிருதம் எல்லாம் சொல்லி அவங்க வந்து யாகங்கள் பண்ணாங்க, யக்ஞங்கள் பண்ணாங்க. அதோடைய அந்த கடைசி இதை வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணுவுக்கு வந்து அர்ப்பணம் பண்ணாங்க. அது வந்து யக்ஞங்கள் செய்வது வந்து கடைசி திரேதாயுகத்தோட யுக தர்மம். துவாபர யுகத்துல என்ன பண்ணாங்க அப்படின்னாக்கா கோவில் வழிபாடு, நிறைய கோவில்கள் கட்டி 6 கால பூஜை பண்ணி அந்த நியமங்கள்லாம் ஃபாலோ பண்ணி பண்ணது வந்து துவாபர யுகத்துல. ஆனா கலியுகத்தோட யுக தர்மம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நாம சங்கீர்த்தனம். இந்த கலியுகம் வந்து துக்காலயம் அசாஸ்வதமாக இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா இது ரொம்பவும் இனிமையான ஒன்று. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இதற்கு கொடுத்த வரப்பிரசாதம் என்ன அப்படின்னாக்கா நாம சங்கீர்த்தனம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. சோ அந்த மகாமந்திரத்தை ஜபிப்பதன் மூலமாக நம்மளுடைய யுக தர்மம் வந்து காப்பாற்றப்படுகின்றது அப்படின்றத பாக்குறோம். அடுத்த சாப்டர்ல நம்ம பார்க்க போறோம் எதற்காக மகாமந்திர ஜபம் பண்றோம், அதோட பலன் என்ன அப்படின்ட்டு. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பகவான் என்ன சொல்றார், விஷ்ணுவிற்கு அர்ப்பணிக்கப்படும் செயல்கள் வந்து நிறைவேற்றப்படலாம், மற்ற செயல்கள் இந்த பௌதீக உலகத்தோடு பந்தப்படுத்துபவை. அதனாலதான் நம்ம பார்த்தோம் ஐம்புலன்களை பகவானுடைய சேவையில நம்ம ஈடுபடுத்தும் போது நம்ம வந்து பகவானுக்கு சேவை பண்றோம். அதனால நமக்கு வந்து பந்தம் படுத்த முடியாது. ஆனா நம்ம வந்து இந்த ஜட பற்றோட நம்ம செயல் செய்யும் போது அதுல நம்ம பந்தப்படுத்தப்படுகின்றோம். எனவே குந்தியின் மகனே, உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அவரது திருப்திக்காக செய். இவ்விதமாக நீ எப்போதும் பந்தத்திலிருந்து விடுபட்டு வாழ்வாய். சோ உன்னுடைய கடமையை வந்து பகவான் சொல்லியிருக்கார், அதனால நான் செய்யறேன். எனக்கு விதிக்கப்பட்ட வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு, நமக்கு சத்திரியன் வந்து மக்களை பாதுகாக்கணும், தர்மத்தை பாதுகாக்கணும். சோ உனக்கு விதிக்கப்பட்ட கடமை அது, அதை நீ செய்யணும். அப்படி நீ செய்யும் போது பந்தம் இருக்காது அப்படின்றத சொல்றார். யாகங்களால் மகிழ்ச்சி அடையும் தேவர்கள் உங்களையும் மகிழ்விப்பர். மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் இடையேயான இத்தகைய ஒத்துழைப்பினால் அனைவரும் உயர்ந்த நலமுடன் வாழலாம். இப்ப வந்து இங்க நம்ம அந்த யாக சக்கரத்தை வந்து பார்க்க போறோம். குயிக்கா நம்ம வந்து அந்த கர்ம யோகம் இல்லையா அந்த சாப்டர், அதுல என்னன்னு பாத்துக்கலாம். மக்களை வந்து 3 விதமாக பிரிச்சுக்கலாம். ஒண்ணு வந்து பௌதீகமானவர்கள், அடுத்தது வந்து கர்ம காண்டம், கர்ம யோகிகள். பௌதீகமானவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க செய்யக்கூடிய செயல்களின் மூலமாக பாவமும் இருக்கும் புண்ணியமும் இருக்கும். நம்மளை சுற்றி எத்தனையோ பேர் இருக்காங்க இல்லையா, நீங்க இதுல வந்து ஒவ்வொருத்தரையும் வந்து கேட்டகரைஸ் பண்ணிக்கலாம். ஒருத்தர் எக்ஸாம்பிள் வச்சிட்டீங்கன்னா இன்னும் கிளியரா புரியும். கர்ம காண்டத்துல இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள் செய்ய ட்ரை பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து பாவம் இருக்கலாம், பாவம் இல்லாமலும் இருக்கலாம். ஆனா கர்ம யோகிகள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, இது வந்து எனக்கு பகவான் கொடுத்த சேவை, அதை நான் செய்யறேன். அதனால அவங்களுக்கு பாவமின்மையும் கிடையாது, புண்ணியமின்மை, நியூட்ரலா போயிடுவாங்க அவங்க. ஏன்னா அவங்களுடைய செயல்கள் எல்லாத்தையும் நிஷ்காம கர்ம யோகம், பகவானுடைய திருப்திக்காக நான் சேவை செய்யறேன், இந்த செயல் நான் பண்றேன், நான் தான் வந்து அனுபவிக்கிறேன், நான் கட்டுப்பாட்டாளன்ற எண்ணம் அவங்க கிட்ட இருக்காது. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா அவங்களை வந்து கர்ம யோகிகள் சொல்றோம். சோ இந்த பௌதிக வாழ்க்கையில இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து நிறைய சுயநலம் இருக்கும். நான் இவங்க கிட்ட பேசினா எனக்கு இது கிடைக்கும், நான் இவங்களுக்கு இதை கொடுத்தேன்னா அதுல எனக்கு அந்த பலன் கிடைக்கும், அந்த பலன் நோக்குதுலயே அவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து செல்ஃப் சாட்டிஸ்பாக்சன் தான் முக்கியம், அடுத்தவங்களை பத்தி எல்லாம் கவலை இல்லை, நான் நல்லா இருக்கேன்னு நினைப்பாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா பௌதீகமானவர்கள்.
கர்ம காண்டத்துல இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, நம்ம வந்து நிறைய அந்த இந்த பிசினஸ் மேன் எல்லாம் பாத்தீங்கன்னா, எனக்கு இந்த ப்ராஜெக்ட் ஆயிடுச்சுனாக்கா இத்தனை பர்சன்டேஜ் வந்து நான் வந்து கடவுளுக்கு கொடுப்பேன். அந்த மாதிரிலாம் அவங்க டீலிங் கடவுள்கிட்டயே வந்து டீலிங் வைப்பாங்க. சோ அவங்களுடைய செயல்கள் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா பலநோக்கு செயல்களாகவே இருக்கும். ஆனா கர்ம யோகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, பற்றின்றி அவர்களுடைய கடமையை செய்வார்கள். இது வந்து எனக்கு விதிக்கப்பட்ட கடமை, நான் இதுல செய்யறேன். ஆனா இதுல கிடைக்கக்கூடிய பலன்ல வந்து எனக்கு வந்து உரிமை கிடையாது அந்த தாட்டோட இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த ஞானம் இருக்கின்றது. செயலை பற்றிய அறிவு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பௌதிக வாழ்க்கையில இருக்கவங்க நான் தான் அனுபவிப்பாளன் நினைப்பாங்க. ஆனா கர்ம காண்டத்துல இருக்கவங்களும் அப்படிதான் நினைப்பாங்க, நான் தான் அனுபவிப்பாளன். கர்ம யோகிகள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இது எனக்கானது கிடையாது அப்படின்ற ஒரு பற்றற்ற நிலையில இருப்பாங்க. பகவான் மீதான நம்பிக்கை எப்படி இருக்கும் பௌதிகத்துல இருப்பாங்க அப்படின்னாக்கா, கடவுளா அவரு அப்படின்னா அப்படின்ற மாதிரி போயிடுவாங்க. ஏன்னா அவங்களோட இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா, நான் என்னோட இது சாட்டிஸ்ஃபைடா இருக்கா அப்படிதான் போயிட்டே இருப்பாங்க. பகவானை பத்தின ஞானம் இருக்காது. கர்ம காண்டத்துல இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பகவானே யூஸ் பண்ணிக்குவாங்க. நான் இதை கொடுத்தேன்னா எனக்கு இந்த இது சாங்ஷன் ஆயிடுச்சுன்னா நான் பகவானுக்கு இவ்வளவு கொடுப்பேன். இருக்காங்க நிறைய பேர். நிறைய நல்லா செய்வாங்க. ஆனா ஏன் செய்யறாங்க அப்படின்னாக்கா, அவங்களுக்கு கிடைச்ச அந்த ப்ராஃபிட்ல இருந்து பகவானுக்கு கொடுக்கறது. பகவானே வந்து அவங்க யூஸ் பண்ணிக்குவாங்க. ஆனா கர்ம யோகிகள் எப்படி இருப்பாங்கன்னா, பகவானால் உபயோகப்படுத்தப்படுவார்கள். கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா, நம்மள இங்க வந்தாச்சு, நம்ம அவர்கிட்ட இருந்து வந்துட்டோம் இந்த லோகத்துக்கு. ஆனா அவர் என்ன பண்ணிருப்பாராம், எல்லா இடத்துலயும் செக் பாயிண்ட் வச்சிருப்பாராம். எப்படி செக் பாயிண்ட் வச்சிருப்பாரு அப்படின்னாக்கா, நமக்கும் கிருஷ்ணருக்கும் வந்து பாத்தீங்கன்னா, அந்த ஒளிந்து மறைந்து விளையாடுவாங்க இல்லையா, அந்த ஆட்டம் தான் நடக்குது இப்ப. அங்கங்க வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீக குருக்களை வச்சிருப்பாரு, பக்தர்களை வச்சிருப்பாரு. சில சமயம் நம்ம நினைச்சுக்குவோம் பக்தியில போயிட்டே இருக்க மாதிரி இருக்கும், திடீர்னு நமக்கு வந்து ஒரு வீழ்ச்சி நடக்கும். ஆனா வந்து இன்னொரு பக்தர்கள் என்னப்ப சாண்டிங் வரலையா, கோயிலுக்கு வரலையா நம்மள வந்து கனெக்ட் பண்ணுவாங்க. சோ பகவான் வந்து பாத்தீங்கன்னா அங்கங்க அவருடைய ரெப்ரசன்டேட்டிவ் வச்சிருக்காங்க. சோ பக்தர்கள், கர்ம யோகிகள் வந்து பகவானால் உபயோகப்படுத்தப்படுபவர்கள். இவர்கள் எல்லாம் அடையக்கூடிய பலன்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, பௌதிக வாழ்க்கையில இருக்கவங்களுக்கு பாவம் புண்ணியம் ரெண்டுமே இருக்கிறதுனால, பாவம் செய்தார்கள்னா நரகத்துக்கு போவாங்க, புண்ணியம் செய்தால் சொர்க்கம். கர்ம காண்டத்துல இருக்கவங்க வந்து நிறைய காசு உள்ளது, அதனால எப்பவுமே வந்து புண்ணியம் செய்வதனால சொர்க்கத்துக்கு போவார்கள். கர்ம யோகிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் நியூட்ரல். அவர்களுக்கு வந்து பகவானுடைய பாதங்களில் நமக்கு முக்தி கிடைக்கின்றது அப்படின்றத வந்து பார்க்கலாம். நம்ம சொன்ன மாதிரி கலியுகத்துக்கு உண்டான தர்மம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் ஜெயிப்பதே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. 5000 வருடங்களுக்கு முன்பாக பேசப்பட்ட பகவத்கீதை பகவான் கிருஷ்ணரால இல்லையா, 500 வருடங்களுக்கு முன்பாக சைத்தன்ய மகாபிரபு கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா, எல்லாரும் வந்து அந்த கோபிஸ், பகவான் கிருஷ்ணருடைய முதல் தரமான பக்தர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா, ஸ்ரீமதி ராதாமாவும் அடுத்தது வந்து கோபிகளும். சோ அப்ப வந்து அவங்களுடைய நிலை, ஏன் உங்களுக்கு என் மேல இவ்வளவு அன்பு இருக்கு, என்ன இந்த அன்பு எப்படி அதை வந்து அனுபவிக்கணும்ன்ற ஆசை இருந்தா கிருஷ்ணர். அதனால அவர் என்ன பண்ணாரு அப்படின்னாக்கா, 500 வருடங்களுக்கு முன்பாக பகவான் கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபுவாக ராதாராணியோட அந்த பாவத்துல கிருஷ்ணர் வந்து அவதாரம் பண்ணினார். அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு. சோ சைத்தன்ய மகாபிரபுவோட பெரிய இந்த கிருஷ்ண பக்தி இயக்கம். சோ ஒவ்வொரு நகரங்கள்லயும், ஒவ்வொரு வீதிகள்லயும், ஒவ்வொரு வீட்லயும் வந்து நம்ம ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் வந்து ஒழிக்கப்படணும் அப்படின்றதுதான் வந்து பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபுவோட அதை வந்து நிறைவேற்றுவதற்காகத்தான் நம்ம வந்து இப்போ இந்த இஸ்கான்ல வந்து கனெக்ட் ஆயிருக்கோம். சோ அவர் வந்து பாத்தீங்கன்னா பஞ்ச தத்துவம் நம்ம சொல்றோம், 5 தத்துவங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா, சைத்தன்ய மகாபிரபு சென்ட்ரல் இருக்காரு இல்லையா, ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா, நித்யானந்த பிரபு, அத்வைதர், கதாதரர், ஸ்ரீவாசாத், 5 பேர் இருக்காங்க. கிருஷ்ண சைத்தன்ய மகாபிரபு, நித்யானந்த பிரபு, அத்வைத பிரபு, கதாதரர், ஸ்ரீவாசாதி, இந்த 5 பேரை தான் வந்து பாத்தீங்கன்னா பஞ்ச தத்துவம் சொல்றோம். ஒரு தடவையும் நம்ம மகாமந்திரம் சொல்றதுக்கு முன்னாடி இந்த பஞ்ச தத்துவ மந்திரம் சொல்லிட்டு நம்ம பண்றோம். ஏன்னா ஒரு தடவையும் நம்மளே அறியாம ஏதாவது தவறுகள் செய்துட்டோம்னா இவங்க வந்து நம்மளை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக நம்ம இந்த பஞ்சதத்துவ மந்திரம் சொல்லிட்டு நம்மளுடைய மகாமந்திரத்தை சொல்றோம். சோ அதனாலதான் நம்ம பாத்தீங்கன்னா தினமும் 108 டைம்ஸ் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் லெவல்ல அட்லீஸ்ட் 2 ரவுண்ட் நமக்கு வந்து 24 மணி நேரம் பகவான் கொடுத்திருக்காரு. ஆனா பகவானுக்காக நம்ம வந்து ஒரு 2 ரவுண்ட் கூட பண்ண முடியல இல்லையா. சோ நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து அதை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். அட்லீஸ்ட் லெவல் 1 நீங்க முடிக்கும் போது ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை வந்து அட்லீஸ்ட் 2 ரவுண்ட் ஒரு நாளைக்கு பண்ற மாதிரி பண்ணலாம். ஒரு ரவுண்ட் முடிக்கிறதுக்கு நமக்கு எப்படியும் 6 to 7 minutes ஆகும். முதல்ல வந்து மனசு எங்கெங்க அலைப்பாயும், நீங்க சாண்ட் பண்ண ஆரம்பிக்கும் போது உங்களுக்கே தெரியும். நம்ம பாக்குறோம் இல்லையா, இந்த ஐம்புலன்கள் பாக்குறோம்,
மனம் புத்தி அதெல்லாம் வந்து நீங்க சாண்ட் பண்ண உங்களுக்கு தெரியும். ஓ இதுதான் மனம் போல இருக்கு, மனசு எங்கெங்கயோ போகுது, நான் இன்னைக்குள்ள என்ன நடந்ததோ அதெல்லாம் நம்ம கண் முன்னாடி வரும். ஆனா வந்து புத்தி உள்ளது சொல்ல இல்ல அதெல்லாம் யோசிக்காத, சாண்டிங்ல மட்டும் போக்கஸ் பண்ணு, நீ வாயால சொல்றதை காதால கேட்டு மனசு அதுல மட்டுமே லயித்து இருக்கணும் அப்படின்னு வந்து புத்தி நமக்கு சொல்லும். சோ அதெல்லாம் நம்ம வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணுவோம் எப்ப நம்ம வந்து இந்த பக்தி மார்க்கத்துல வந்து இணைந்திருக்கும் போது அப்படின்றத பார்க்கலாம். மாதாஜி பிரபுஜி 13வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா, இருக்கீங்களா லைன்ல? ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. यज्ञशिष्टाशिनः सन्तो मुच्यन्ते सर्वकिल्पिषै புஞ்சந்தே त्वक्कं பாப ஏ பசன்யாத்மகாரணாத். யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லா விதமான பாவங்களிலிருந்தும் விடுபடுகின்றார்கள். தங்களது சுய புலனின்பத்திற்காக உணவு தயாரிப்பவர்கள் பாவத்தையே உண்கின்றார்கள். இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படின்னாக்கா, பகவான் கிருஷ்ணருக்கு வந்து தேங்க்யூ மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. சோ பகவான் கிருஷ்ணருக்கு வந்து அந்த நம்ம பண்ற சமையல் வந்து உணவு பதார்த்தங்களை வந்து அவருக்கு ஆஃபர் பண்ணிட்டு நம்ம அதை எடுக்கும்போது பாத்தீங்கன்னா நமக்கு வந்து எந்த பாவ விளைவுகளும் இல்ல, பந்தத்தில் வந்து நம்ம படமாட்டோம் அப்படின்னு பாக்குறோம். எப்படி அப்படின்னா, ஈவன் நம்ம சொல்லிக்கலாம், நான் வந்து வெஜிடேரியன் அப்படின்னு சொல்லிட்டு, ஈவன் வெஜிடேரியனாகவே இருந்தாலுமே அந்த காய்கறிகள் பழங்கள்லாம் நம்ம இது பண்றோம் இல்லையா? சோ அத வந்து பகவான் கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கப்படும் போது நம்மளுடைய அந்த கர்மா அங்க நல்லிஃபை ஆகி நம்ம வந்து பாவம் இல்லாமல் பகவானுக்கு அர்ப்பணிச்சதை சாப்பிடும்போது நம்ம வந்து பாவம் கிடைப்பதில்லை அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். 14வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. சரி, டைம் இல்ல, அதனால நானே வாசிடுறேன். அன்னாத் பவந்தி பூதானி பர்ஜன்யாதன்ன சம்பவ யஜ்ஞாத் பவதி பர்ஜயந்தே யஜ்ஞ கர்ம சமுத்பவ. மழையால் தோற்றுவிக்கப்படும் தானியங்களால் எல்லா ஜீவன்களின் உடல்களும் வாழ்கின்றன. யாகத்தால் மழையும் விதிக்கப்பட்ட கடமைகளால் யாகமும் உண்டாக்கப்படுகின்றன. இப்ப நம்ம வந்து அந்த யாக சக்கரத்தை வந்து இங்க பாக்குறோம். அதாவது பகவான் கிருஷ்ணர் கிட்ட இருந்து வந்த 3 ரூபங்கள் மகாவிஷ்ணு, கர்ப்பதகுஷாய் விஷ்ணு, க்ஷீரோதகுஷாய் விஷ்ணு. மகாவிஷ்ணு வந்து இந்த பிரபஞ்சத்தை வந்து படைக்கின்றார். ஃபர்ஸ்ட் அவர் படைத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா பிரம்மா. சோ பிரம்மதேவர் மூலமாக வேதங்கள் வந்து நமக்கு கிடைக்கின்றது. சோ பகவான் கிருஷ்ணரோட மூச்சு காற்று தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அதை வந்து கவுண்ட் பண்ண முடியுமா வேதங்கள் எப்ப வந்ததுன்னு சொல்லிட்டு. சோ மெயினா வந்து நமக்கு வந்து 4 வேதங்கள், ரிக், யஜுர், சாம, அதர்வண. அது இல்லாம உபனிஷத்துகள் இருக்கு, இதிகாசம், புராணங்கள் இருக்கு. சோ அந்த வேதங்கள்ல சொல்லப்பட்ட கடமைகள் ஒவ்வொருத்தருக்கும் என்ன கடமையோ அந்த கடமையை நம்ம செய்யும் போது என்ன பண்றோம், அதன் மூலமாக அந்த கரெக்டா நம்மளுடைய டியூட்டியை பண்ணும்போது தேவர்களை வந்து நம்ம வழிபடுறோம், அந்த யஜ்ஞங்கள் பண்றோம், யாகம் பண்றோம். சோ அந்த யாகத்தை செய்யும் போது பாத்தீங்கன்னா அந்த துணை தேவர்கள் எல்லாம் வந்து, ஏன்னா அவர் கிருஷ்ணர் வந்து எல்லாருக்கும் ஒரு டிபார்ட்மெண்ட் கொடுத்திருக்காரு. சோ நம்மளுடைய யாகத்தை செய்யும் போது பாத்தீங்கன்னா, யாகம் செய்யும் போது கடைசி அந்த பலனை விஷ்ணு பகவானுக்கு தான் நம்ம கொடுக்கிறோம். சோ அந்த யாகத்தை செய்யும் போது நமக்கு மழை கிடைக்கின்றது. அந்த மழையின் மூலமாக நமக்கு தானியங்கள் விளைவிக்கப்படுகின்றன. அந்த தானியங்கள்ல இருந்து நம்ம வந்து நமக்கு உண்டான உணவுப் பொருட்களை தயாரிக்கின்றோம். அதை பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு நம்ம சாப்பிடும்போது பாத்தீங்கன்னா தூய்மை அடைகின்றோம். இது வந்து யாக சக்கரம் அப்படின்றத பாக்குறோம். இதை நம்ம வந்து கண்டிப்பா வந்து ஃபாலோ பண்ணணும். 21வது ஸ்லோகம். यत् यत् आशरति श्रेष्ठस्तत् एवेतरो जनः स यत् பிரமாணம் குருதே லோகஸ்தத் அனுவர்த்ததே. பெரிய மனிதன் எத்தகைய செயல்களை செய்கின்றானோ அதையே பொதுமக்களும் பின்பற்றுகின்றனர். தன் செயல்களால் எந்த தரத்தை அவன் ஊமை எடுத்து காட்டுகின்றானோ அதையே உலகம் முழுவதும் பின்பற்றுகின்றது. சோ நீ வந்து அர்ஜுனா, நீ வந்து ஒரு சத்திரியன், நீ இவ்வளவு பெரிய போர் இது முனையில வந்துட்டு நீ வந்து உன்னுடைய இதை வந்து கடமை செய்யாம போக கூடாது. நீ வந்து ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டும் அப்படின்றத வந்து அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் சொல்றார். நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இந்த ஞானம் இது வரைக்கும் இல்ல. ஆத்மா பரமாத்மா ஒவ்வொருத்தருக்குடைய இருதயத்துக்குள்ளேயும் வந்து ஆத்மா இருக்கு, ஒருத்தருக்குள்ளேயும் வந்து பரமாத்மா இருக்கார். அவர் வந்து சாட்சாத் பகவானுடைய சொரூபம். சோ எப்படி நம்ம டெம்பிள்ல வந்து மரியாதை கொடுக்கிறோமோ அடுத்தவங்களுக்கு, அது போல நம்மளுடைய பக்தர்களை பார்க்கும்போதும் ஒவ்வொருத்தரும் பார்க்கும்போதும் அந்த பக்தர்கள் மட்டும் இல்ல எல்லாரையும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த ஒரு மரியாதையோட தான் நம்ம நடத்தணும். இந்த ஞானம்லாம் நம்ம கிடைக்கும் போது பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ரோல் மாடலா இருக்கணும் அப்படின்றத வந்து கிருஷ்ணர் இங்க சொல்றார். கிருஷ்ண பக்தர்கள் பாத்தீங்கன்னா அவங்க வந்து கட்டி மாலை போட்டிருப்பாங்க, திலகம் வச்சிருப்பாங்க, அவங்க கையில எப்பவுமே வந்து சாண்டிங் பேக் இருக்கும். பகவான் கிருஷ்ணரை பத்தின ஞானத்துல இருப்பாங்க, எப்பவுமே சாண்டிங் பண்ணிட்டு இருப்பாங்க. சோ அந்த மாதிரி ஒரு முன்மாதிரியாக நம்ம வந்து வாழ்க்கையில இருக்கணும் அப்படின்றத பாக்குறோம். பிரகிருதே கிரியமானானி குணை கர்மாணி சர்வஷ அகங்கார விமுடாத்மா கதாமிதி மன்யதே.
அகங்காரத்தினால் பாதிக்கப்பட்டு மயங்கிய ஆத்மா பௌதிக இயற்கையின் முக்குணங்களால் நடைபெறும் செயல்களுக்கு தன்னையே கர்த்தா என்று எண்ணிக்கொள்கிறான். இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, பௌதிகவாதிகள் வந்து என்ன நினைச்சுக்கிறாங்க, நான் தான் வந்து இந்த செயல்களுடைய காரணகர்த்தான்னு நினைச்சுக்கிறாங்க. இப்ப திருப்பி கிருஷ்ணர் கிட்ட வந்து அர்ஜுனர் கேள்வி கேட்கிறார். அர்ஜுன உவாச்ச அத கேன பிரயுக்தோயம் பாபம் ஷரதி பூருஷ அனிச்சன்னபிவாஷன்யே பலாதிவ நியோஜித. அர்ஜுனன் கூறினான், விருஷ்ணி குலத்தவரே, விருப்பம் இல்லாவிட்டாலும் பலவந்தமாக ஈடுபடுத்தப்படுவது போல் ஒருவன் பாவ காரியங்களை செய்ய எதனால் தூண்டப்படுகின்றான்? எனக்கு விருப்பமே இல்லைனாலும் என்னை வந்து பலவந்தப்படுத்தப்பட்டு நான் வந்து பாவ காரியங்களை ஏன் செய்யறேன்னு கேட்கிறார். அதுக்கு வந்து கிருஷ்ணன் சொல்றார், ஸ்ரீ பகவான் வாச்ச காம ஏஷ குரோத ஏஷ ரஜோகுண சமுத்பவ மகாஷனோ மகாபாப்மா வித்யேன மிக வைரினம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அர்ஜுனா, அந்த பாவ செயலுக்கு உன்னை கட்டுப்படுத்துறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா காமம். காமமே இதற்கு காரணம். அந்த காமம் எதுல இருந்து உருவாகுது அப்படின்னாக்கா ரஜோகுணம், தீவிரமான குணம். நம்ம பார்க்க போறோம், மனிதர்களை வந்து 3 வகைப்படுத்தலாம், அவர்களுடைய குணங்களுக்கு ஏற்றார் மாதிரி. சோ அந்த ரஜோகுணம் என்ன பண்ணுது அப்படின்னாக்கா கோபமாக மாறுகின்றது. இது உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாத்தையும் அழிக்கக்கூடிய பாவகரமான விரோதி. நம்மளுடைய விரோதி எது அப்படின்னு பாத்தீங்கன்னா கோபம். இது வரைக்கும் யாராவது கோபப்படுறவங்க நிறைய பேர் இருந்தீங்கன்னாக்கா தயவு செஞ்சு அந்த கோபத்தை எல்லாம் விட்டுருங்க. ஏன்னா கிருஷ்ணர் நமக்கு சொல்லியிருக்காரு, அதுதான் நம்மளுடைய முதல் விரோதி அப்படின்ட்டு. சோ அதை நம்ம விட்டுடணும். அடுத்து இங்க வந்து என்ன கேக்குறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தூமேனா பிரியதே வாக்நிர்யதாதர்ஷோ மலேன ச யதோல்பனா விருதோ கர்ப்பஸ்ததாதேன தமாவிருதம். கிருஷ்ணர் கண்டினியூ பண்றார். அதாவது இந்த காமம் வந்து 3 வகைப்படும். எவ்வாறு வந்து நெருப்பு புகையாலும் கண்ணாடி தூசியாலும் கருப்பையாலும் மறைக்கப்பட்டுள்ளதோ அவ்வாறே காமத்தின் பல்வேறு நிலைகளினால் உயிர்வாழிகளும் மறைக்கப்பட்டுள்ளனர். நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டையும் வந்து இந்த காமத்தின் மூலமாக எது உண்மையோ நமக்கு வந்து அது தெரியல. எப்படி வந்து பாத்தீங்கன்னா, ஒரு நெருப்பை சுத்தி புகை இருக்குல்ல, அந்த மாதிரி நமக்கு உள்ளார வந்து பகவானுடைய சீடன் நான் அவருக்கு வந்து சேவை பண்ணணும், பக்தி பண்ணணுன்ற ஆவா இருக்கும். ஆனா அதை வந்து அந்த காமம் வந்து மறைத்திருக்கின்றது. ஆனா அந்த பக்தி பண்ணணும்ன்ற அந்த நெருப்பு வந்து அக்னி ஜுவாலை வந்து எப்ப தீவிரமாகுதோ அப்ப இந்த புகை வந்து காணாம போயிடும். சோ அது வந்து முதல் வகையான ஒரு காமம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, அந்த கண்ணாடியில வந்து எப்படி புகை வந்து படிந்திருக்கு. சோ ஒரு ஈரத்துணி கொண்டு கொஞ்சம் அழுத்தமா தேய்ச்சுன்னா அந்த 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 புகை வந்து அந்த அழுக்கு வந்து மறைந்து விடும் இல்லையா? அது போல நம்ம கொஞ்சம் பக்தி செயல்களை அதிகமாக பண்ணும்போது நமக்கு உள்ளார இருக்கக்கூடிய பகவானை உணர முடியும் அப்படின்றத பாக்குறோம். அது 2வது விதமான காமம். 3வது விதமானது என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்படி வந்து ஒரு சிசு வந்து ஒரு கர்ப்பப்பையால மறைக்கப்பட்டிருக்கோ அது ரொம்ப கஷ்டம் இல்லையா? இந்த மற்ற இதையாவது நம்ம வந்து கொஞ்சம் ஏதாவது பண்ணலாம். ஆனா இவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டம்ப். அவங்களால வந்து பகவானை பத்தின ஞானமே இருக்காது இல்லையா? சோ அந்த அந்த கருப்பை வந்து நம்ம வந்து ரொம்ப கஷ்டம். எப்படி இந்த மரங்கள் இதெல்லாம் வந்து நம்ம எக்ஸாம்பிளா எடுத்துக்கலாம். அவங்களுக்கு வந்து அந்த பகவானை பத்தின ஞானம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இது வந்து 3rd டைப் ஆஃப் காமம் அப்படின்றத வந்து பகவான் சொல்றார். இந்திரியாணி பிராண்யாகே இந்திரியேப்ய பரமன மனசஸ்துவரா புத்தே யோ புத்தே பரதஸ்துச. செயலாற்றக்கூடிய புலன்கள் ஜட பொருளை விட உயர்ந்தவை, மனம் புலன்களை விட உயர்ந்தது, புத்தி மனதை விட உயர்ந்தது, மேலும் அவனோ அதாவது ஆத்மா புத்தியை விட உயர்ந்தவன். அடுத்த ஸ்லைட்ல நம்ம அதை பார்க்கலாம். இங்க பாருங்க. சோ இந்த உடல்ல காட்டிலும் எது சிறந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 5 தான் ரொம்ப பவர்ஃபுல் ஆனது. நம்மளுடைய இந்த 5 எங்க போதோ அது வந்து இப்ப நம்ம டக்குன்னு நம்ம வந்து இந்த ஊறுகாய் அப்படின்னு நம்ம நினைச்ச உடனே நம்ம நாக்குல வந்து அந்த தண்ணி கிடைக்கும். நம்ம இங்க இருந்துட்டே வந்து பாத்தீங்கன்னா கோலோக விருந்தாவனம் இப்படி இருக்குமான்னு ஒரு இமேஜினேஷன் சொன்னாங்கன்னா நம்ம கோலோக விருந்தாவனமே போயிட்டு வந்துருவோம் இல்லையா? சோ அந்த புலன்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த உடலை காட்டிலும் அந்த புலன்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆனது. அந்த புலன்கள் 5 காட்டிலும் வந்து ஸ்ட்ராங் ஆனது எதுன்னு பாத்தீங்கன்னா மனம். ஏன்னா மனம் தானே அது என்ன சொல்லுதோ, நம்ம காதால கேட்கிறோம், கேட்ட உடனே மனசு போயிட்டு வந்துருது. சோ மனம் வந்து ரொம்ப உயர்ந்தது. அந்த மனதை காட்டிலும் உயர்ந்தது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா நுண்ணறிவு. ஒரு நல்ல நிலையான மனிதன், கரெக்டான ஒரு மனிதர் என்ன பண்ணுவாரு அப்படின்னாக்கா, எது நமக்கு வேணும் எது வேண்டாம்ன்றது இந்த பகுத்தறிவுன்னு சொல்றோம் இல்லையா? பகுத்தறிந்து நம்ம வந்து கரெக்டான வழியில போறோம். சோ அந்த அறிவு வந்து பாத்தீங்கன்னா அதையும் தாண்டி உயர்ந்தது. அதையும் தாண்டி உயர்ந்தது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஸ்பிரிச்சுவல் பிளாட்ஃபார்ம். சோ அந்த ஆன்மீக தளம் வந்து மிகவும் உயர்ந்தது. அதை எப்படி தெரிந்து கொள்வது அப்படின்னாக்கா இந்த மாதிரி சத் சங்கத்தின் மூலமாக. சோ இந்த உடலை காட்டிலும் உயர்ந்தது புலன்கள், புலனை காட்டிலும் உயர்ந்தது மனம், மனதை காட்டிலும் உயர்ந்தது இந்த நுண்ணறிவு, அதை காட்டிலும் உயர்ந்தது நம்மளுடைய ஆன்மீக தலம் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம்.
43வது ஸ்லோகம். एवं बुद्धे परं बुद्ध्वा संस्तप्यात्मानमात्मना जहि ஜகி சத்ரும் மகாபாஹோ காமரூபம் துராசதம். இவ்வாறாக ஜடப்புலன்கள் மனம் புத்தி ஆகியவற்றை உயர்ந்தவனாக தன்னை உணர்ந்து இதெல்லாம் புரிந்து கொண்டு, அர்ஜுனா நீ இப்படி இருக்காத, இதெல்லாம் புரிஞ்சுக்கோ. பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, சண்டை போட மாட்டேன்னு உட்கார்ந்துட்டார். உலகமே ரெண்டா இருக்கு. அங்க வந்து பாத்தீங்கன்னா அவர் பாருங்க மோட்டிவேட் பண்ணிட்டே இருக்காரு. இதெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில வந்து கற்றுக்கொள்ள வேண்டியது. ஒரு நமக்கு வந்து எதிரியாக இருந்தாலுமே வந்து நம்ம கிட்ட சரணடைஞ்சிட்டாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து பாசிட்டிவ் மோட்டிவேஷன் கொடுத்துட்டே இருக்காரு. பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, என தருமை நண்பனே, அந்த மாதிரிலாம் அவர் சொல்லிட்டே வருவார். சோ இங்க வந்து பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, நீ ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சன், அதனால நீ வந்து என்ன பண்ணுவ, சத்திரியனாக சண்டை போடணும்னு சொல்றாரு. தெளிவான ஆன்மீக புத்தினால், என்ன அது ஆன்மீக புத்தி? கிருஷ்ணர் சொல்றாரு நான் செய்யறேன், அவ்வளவுதான்ப்பா. என்ன அது பிளஸ் மைனஸ் அது அவர் பாத்துக்குவார். என்னோட இது நான் வந்து அவருடைய கையில ஒரு கருவி, அந்த ஞானத்தோட நான் சொல்றேன், நீ போரிடுன்னு சொல்றாரு கிருஷ்ணர். சோ தெளிவான ஆன்மீக புத்தியினால் மனதை உறுதிப்படுத்திக் கொண்டு காமம் எனும் திருப்திப்படுத்த முடியாத எதிரியை, காமத்தை நம்ம திருப்திப்படுத்தவே முடியாது, அந்த எதிரியை ஆன்மீக பலத்தினால் வெற்றி கொள்ள வேண்டும். அதை எப்படி வந்து பண்ண முடியும் அப்படின்னாக்கா ஸ்பிரிச்சுவல் ஸ்ட்ரென்த்தால மட்டும்தான், இந்த ஆன்மீக பலத்தினால் மட்டுமே வெற்றி கொள்ள வேண்டும் அப்படின்றது. இது வந்து நமக்கு கரெக்டா கிருஷ்ணர் சொல்லியிருக்க அந்த இது நம்ம கண்டிப்பா அதை வந்து நம்மளோட மைண்ட்ல ஏத்துக்கொள்ள வேண்டும். ஜடப்புலன்கள் மனம் புத்தி இதெல்லாம் வந்து நம்ம இப்ப நமக்கு வந்து ஒரு சின்ன ஐடியா கிடைச்சிருக்கும் இல்லையா? இந்த ஸ்தூல உடல் சூக்ஷ்ம உடல் அதை 3 லேயர் கவர் பண்ணிருக்கு. அந்த புலன்கள்னா என்ன, நம்ம எந்த லோகத்துல இருக்கோம், இந்த ஜடம் மாயா லோகத்துல இருக்கோம் நம்ம. சோ அதெல்லாம் வந்து தெரிந்து கொண்டு நீ ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சன், அதனால ஆன்மீக ஞானத்தை புத்தியை வளர்த்து கொண்டு மனதை ரொம்ப ஸ்ட்ராங்கா வச்சுட்டு காமம் எனக்கூடிய இதை திருப்திப்படுத்தவே முடியாது அந்த எதிரியை நீ ஆன்மீக பலத்தினால் மட்டுமே வெற்றி கொள்ள முடியும் அப்படின்றத வந்து கிருஷ்ணர் சொல்றார். சோ புஷ்டி வாசிச்சிடலாம். ஓம் தத் சத் இதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே கர்மயோகோ நாம அத திருதியோத்யாயः. ஹரே கிருஷ்ணா. சோ இன்னையோட சாப்டர்ல நம்ம வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனர் வந்து செயல்களை செய்யணுமா செய்யக்கூடாதா, ஏதாவது ஒண்ணு எனக்கு கிளியரா சொல்லுப்பான்னு கேட்கிறார் கிருஷ்ணர் கிட்ட 2 ஸ்லோகங்கள்ல. சோ கிருஷ்ணர் வந்து 3 விதமான மக்களை நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணார். பௌதிகவாதிகள் எப்படி இருப்பாங்க, கர்ம காண்டத்தில் இருக்கவங்க எப்படி இருப்பாங்க, கர்ம யோகிகள் எப்படி இருப்பாங்கன்றதை எக்ஸ்பிளைன் பண்ணார். ஞான யோகத்தை காட்டிலும் கர்ம யோகமே சிறந்தது. ஏன்னா நம்ம பார்த்தோம் இல்லையா, ஜடபரதர் வந்து என்ன பண்றாரு, அவ்வளவு சின்சியரா அவர் வந்து பகவான் மேல வந்து ஆத்ம ஞானத்துல இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த மான் மேலமா அவருடைய மனது வந்து தடுமாறுதுன்றதை பார்க்கணும். சோ கர்மயோகம் நம்மளுடைய செயல்களை பகவானுக்காக செய்யறது வந்து ஞான யோகத்தை விட. என்னது ஞான யோகம்? நம்ம இந்த நாலேஜை எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிறது ஞான யோகம். அதை காட்டிலும் சிறந்தது எது அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய செயல்கள். சோ கர்ம காண்டம் கர்ம யோகத்தை வந்து சொன்னார். நீ வந்து ஒரு முன்மாதிரியாக இருக்கணும். யாக சக்கரத்தை வந்து நம்ம பார்த்தோம். கடைசியா அர்ஜுனர் கேட்கிறார், நம்மளுடைய மிகப்பெரிய எதிரி யாரு, நான் இந்த செயலை செய்யவே கூடாதுன்னு நான் நினைச்சாலும் என் மனசுக்கு ஏன் அந்த செய்யுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த 3 விதமான காமம், 3 டைப்னு பார்த்தோம். நெருப்புல இருந்து வரக்கூடிய அந்த புகை, அதற்கப்புறம் வந்து கண்ணாடி மேல படிந்திருக்கக்கூடிய ஒரு புகை இன்னொரு காமம். அடுத்த விதம் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த சிசு வந்து கருப்பைக்குள்ள இருக்குது, அது வெளியில வர்றது ரொம்ப கஷ்டம் இல்லையா? சோ அவங்களுக்கு வந்து இந்த ஞானம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். எக்ஸாம்பிள் வந்து இந்த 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 மனிதனை விட தாழ்வாக இருக்கக்கூடிய விலங்கினங்கள், அப்புறம் இந்த தாவரங்கள், அதெல்லாம் வந்து நம்ம பாத்துக்கலாம். சோ இதோட நம்மளுடைய இந்த சாப்டர் முடிக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णववृंद की जय। नामाचार्य श्री हरिदास ठाकुर की जय। जगत गुरु श्रील प्रभुपाद की जय। निताय गौर हरि बोल, हरि हरि बोल। हरे कृष्णा।